हरे हरे நாராயணியம் ஸ்டார்ட் பண்ணீங்களா மாதாஜி? ஒரே ஒரு ஸ்லோகம் இன்னைக்கு வியாழனா இருக்கு. ஜஸ்ட் அதனால हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। எல்லாருக்கும் हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। Okay, let us start the session. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। ओम नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनी इति नामिने। नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चायते शदारिणे। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். நான் மியூட் ஆல் பண்றேன் எல்லாரையுமே இந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் இது பண்றதுக்காக. நான் வந்து உங்களுக்கு அன்மியூட் பண்றேன். ஸோ நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். எஸ் புஷ்பா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க. எஸ். ஸோ இப்போ நாம பதம் 32 அதில் இருக்கோம். நம்ம இப்போ 14வது அத்தியாயத்தில். ஸோ 32வது ஸ்லோகம். ஸோ இப்போ வந்து அர்ஜுனர் வந்திருக்கார் இங்கேருந்து துவாரகையிலிருந்து. அவருடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய பொலிவிழந்த தன்மை, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கான் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவருக்கு ஒரு அனுமானம். ஸோ அங்கே ஏதோ அசம்பாவிதம் எல்லாம் நடந்திருக்குன்றத வந்து இவனை யாராவது அவமானப்படுத்தினார்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா யுதிஷ்ட மகாராஜா வந்து வைக்கிறார். ஸோ அதற்கான ஸ்லோகங்கள் தான் இப்போ நாம வந்து பார்த்துக்கிட்டே போறோம். ததை வானா வானுஷராக சௌரேஹ ஸ்ருததே ஓத்தயாவாதயः சூனந்த நந்த சிரீக்ஷணயா ஏஷான்யே சாத்வதாதர் வர்ஷபா அபி ஸ்வஸ்தி ஆசதே சர்வே ராமகிருஷ்ண புஜாஸ்ரயாக அபிஸ்மரந்தி குச்சலம் அஸ்மாகம் பத்த ஹ்ருதாதா. எஸ் வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। எஸ் तदैवानुचरा சௌரே வாசிங்க तदैवानुचरा सौरे श्रुतते मुक्तवातयः
सुनंद नंद शीर्षन्या येषाण्ये सात्वदर्शवाः अभिस्वस्ति आसदे सर्वे रामकृष्ण भुजाश्रयाः अभिस्मरन्ति कुशलम् अस्माकं भक्त सौकृताः. हरे कृष्णा. ததா ஏவ அதை போலவே அனுசரா இணைப்பிரியா சகாக்கள் சௌரே போன்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஸ்ருததேவர் உத்தவ ஆதய உத்தவரும் மற்றவர்களும் சுனந்தர் நந்தர் ஸ்ரீஷன்ய மற்ற தலைவர்கள் அவர்கள் அனைவரும் மேலும் அங்கே மற்றவர்கள் சாத்வத முக்தியடைந்த ஆத்மாக்கள் ருஷபா மிகச்சிறந்த அபி என்றால் ஸ்வஸ்தி ஆசதே நலமாக இருக்கிறார்களா சர்வே அவர்கள் அனைவரும் ராம பலராமர் கிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புஜ ஆஸ்ரயா பாதுகாப்பின் கீழ் அபி தவிரவும் ஸ்மரந்தி நினைவு வைத்திருக்கிறார்கள் குசலம் நன்மை அஸ்மாகம் நம்முடைய பக்த சௌக்கிருதாக நித்தியமான நட்பால் பிணைக்கப்பட்டுள்ள மொழிபெயர்ப்பு. மேலும் சுருததேவர் உத்தவர் போன்ற மற்றவர்களும் பகவானின் இணைப்பிரியா சகாக்களும் பகவான் ஸ்ரீ பலராமராலும் கிருஷ்ணராலும் பாதுகாக்கப்படும் முக்தி பெற்ற ஆத்மாக்களின் தலைவர்களான நந்த சுனந்த போன்றவர்களும் மற்றவர்களும் அவரவர் கடமைகளில் நன்கு செயல்படுகின்றனரா? நித்தியமான நட்பால் நம்முடன் பிணைக்கப்பட்டுள்ள அவர்கள் நம்முடைய நலனை பற்றி ஞாபகம் வைத்திருக்கிறார்களா? பொருளுரை. உத்தவரை போன்ற பகவானின் இணைப்பிரியாத சகாக்கள் அனைவரும் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் ஆவர். பகவானின் அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் பகவானுடன் இந்த ஜட உலகில் அவதரிக்கின்றனர். பாண்டவர்களும் கூட இந்த பூமியில் நிகழும் பகவானின் திவ்யமான லீலைகளில் உதவுவதற்காக அவருடன் அவதரித்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் ஆவர். பகவத்கீதை 4.8 குறிப்பிடுவது போல் பகவானும் முக்தி பெற்ற ஆத்மாக்களான அவரது நித்திய சகாக்களும் குறிப்பிட்ட இடைவெளிகளில் பூமிக்கு வருகின்றனர். பகவான் இவற்றையெல்லாம் நினைவு வைத்திருக்கிறார். ஆனால் அவரது சகாக்கள் முக்தியடைந்த ஆத்மாக்கள் என்ற போதிலும் அவர்கள் தடஸ்தா சக்தி எனப்படும் பகவானின் நடுத்தர சக்தியாக இருப்பதால் அவற்றை மறந்து விடுகின்றனர். இதுதான் விஷ்ணு தத்துவத்திற்கும் ஜீவ தத்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஜீவ தத்துவங்கள் பகவானின் மிகச்சிறிய பின்ன பகுதிகள் ஆவர். எனவே அவர்களுக்கு எப்பொழுதும் பகவானின் பாதுகாப்பு தேவைப்படுகிறது. மேலும் பகவானின் நித்திய தொண்டர்களுக்கு எப்பொழுதும் எல்லா பாதுகாப்பையும் அளிப்பதில் பகவான் திருப்தி அடைகிறார். எனவே முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தங்களை பகவானை போல் சுதந்திரமானவர்கள் என்றோ அல்லது அவரை போல் சக்தி வாய்ந்தவர்கள் என்றோ ஒருபோதும் நினைப்பதே இல்லை. மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்கள் பகவானின் பாதுகாப்பையே தேடுகின்றனர். தயவை எதிர்பார்த்த இந்நிலைதான் முக்தியடைந்த ஆத்மாக்களின் உண்மையான நிலையாகும். ஏனெனில் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் ஒரு நெருப்பின் பொறிகளை போன்றவர்கள் ஆவர். இப்பொறிகள் நெருப்புடன் சேர்ந்திருக்கும் பொழுது இவற்றால் நெருப்பின் பிரகாசத்தை வெளிப்படுத்த முடிகிறது, சுதந்திரமாக அல்ல. நெருப்பை பிரிந்து சுதந்திரமாக இருக்கும் பொழுது இப்பொறிகளில் தீயின் தன்மையும் பிரகாசமும் இருந்த போதிலும் அவை அணைந்து விடுகின்றன. எனவே பகவானின் பாதுகாப்பை துறந்து அறியாமையால் சுதந்திரமாக இருக்க முயல்பவர்கள் மிகவும் கடுமையான நீண்டகால தவத்திற்கு பிறகும் மீண்டும் இந்த ஜட உலகிற்கே திரும்புகின்றனர். இதுவே வேத நூல்களின் கட்டளையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், ரொம்ப அற்புதமான விளக்கம் ஆக்சுவலி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம விடுதலை அடைந்த ஆத்மாவாக ஆனால் கூட ஒரு சிறு தீப்பொறி போன்றதுதான். ஸோ எப்பொழுதெல்லாம் நாம பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அந்த மிகப்பெரிய தீ ஜுவாலையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொறி எப்படி வெளியே வர்றது இல்லையா? ஸோ அது மாதிரிதான் நம்மளுடைய ஜீவனுடைய நிலை கூட ஆக்சுவலி. ஸோ அந்த நெருப்போடே இணைந்து இருக்கும் பொழுது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அதாவது சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் பொழுது நமக்கு அந்த பகவானுடைய அருள்லயே நம்ம எப்பவுமே நல்ல நிலையில இருக்கின்றோம். அதாவது ஒரு பீஸ்ஃபுல்லான நிலை, அந்த விடுதலை அடைந்த தன்மை,
ஆனா அவங்களுக்கு வேற எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. ஆனா பகவானுக்கு சமமானவர்கள் என்று எப்பொழுதுமே அவர்கள் நினைப்பது, நமக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்கு, நமக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எப்பவுமே அவர்கள் நினைக்க மாட்டார்கள். மாறாக பகவானின் தயை எப்பொழுதும் வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். ரொம்ப அற்புதமாக விளக்க கொடுக்கப்பட்டுள்ளது பிரபுபாதரால் இங்கே. சோ சுருத தேவர், உத்தவர் போன்ற மற்றவர்களும் பகவானின் இணை பெரியாத சகாக்களும் பகவான் ஸ்ரீ பலராமலாரும் கிருஷ்ணராலும் அவங்க 2 பேராலும் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இல்லையா? சோ அவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், அவரவர் கடமைகளை நன்கு செய்கின்றனரா அப்படிங்கிறது அவங்களும் நம்மள எல்லாரையும் ஞாபகத்துல வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும். ஏன்னா பகவானுடைய ரட்சணை கண்டிப்பாக நமக்கு தேவை இல்லையா? சோ பகவான் நம்மளை எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும்னாக்கா நாம அவர் மேல பக்தியும் பிரேமையும் செலுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட அவருடைய நினைவுல நாம் என்னைக்குமே இருப்போம். சோ அந்த இது நம்ம என்னைக்குமே எடுத்துக்கிட்டு போகணும். அதுதான் இங்க ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. உத்தவரை போன்ற பகவானின் நினைப்பிரியாத சகாக்கள் இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் அதர்மத்தை வேறறுப்பதற்காகவும் அவர் யுகந்தோறும் தோன்றுகின்றார். அவர் மாத்திரமே இங்க தோன்றுவதற்கு கிடையாது, அவரோட இருக்கக்கூடிய அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இருக்கிறார்கள் அல்ல, அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் தோன்றுகிறார்கள். ஆனால் அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள். ஆனா இந்த பிரபஞ்சத்திற்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நிலை ஆத்ம ரூபத்தில் அவர்கள் முக்தி அடைந்த நிலையில் இருந்தாலுமே இங்கே அவர்கள் தடாசக்தி, அதாவது தத்தாசக்தியில பாத்தீங்கன்னாக்கா சிக்கிக் கொள்கின்றார்கள். ஏனென்றால் இது மாயை உலகம். அதனாலதான் அவங்க ததாசக்தியில் நிலைத்திரு. எவ்வாறு நம்ம சிவபெருமான் he is the highest devotee இல்லையா? highest level of devotee to the மகாவிஷ்ணுன்றது நமக்கு நன்னா தெரியும். சோ அவரும் பாத்தீங்கன்னா ததாசக்தியில தான் இருக்கார். ஏன்னா அவர் மாயை மணந்ததால், மாயை என்பவள் இந்த பௌதிக இயற்கையை பாத்தீங்கன்னாக்கா இது தேவி தாமம் இல்லையா? சோ அந்த இதுக்கு ஆளுமைக்கு உட்பட்டதுனாலதான் அவரும் தத்தாசக்தியில இருக்கார். நாமகளும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜீவனானவன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பொழுதே இந்த கட்டுண்ட உலகில் கட்டுண்ட ஆத்ம நிலையில் இருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு அவன் தள்ளப்படும் பொழுது அவனும் பாத்தீங்கன்னாக்கா ததாசக்தியில் தான் இருப்பான். as long as அவன் இந்த லோகத்துல சர்வை ஆகிற வரைக்குமே, அவன் இந்த உடலை விட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா மட்டுமே வெளியேறும் பொழுது அப்பொழுதுதான் அவன் முழுமையாக விடுதலை அடைந்த ஆத்மாவாக எங்கே அந்த வைகுண்டத்தில் இருக்கும் பொழுது ஃபுல், அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியில இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துக்கு போகும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா அவன் முக்தி பெற்ற ஆத்மாவாக அங்கே கருதப்படுகின்றான். ஆனால் அவன் இங்கே இருக்கும் பொழுது கூட அவன் முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தாலுமே இந்த பௌதிக இயற்கையினுடைய அந்த சக்திக்குள்ளதான் அவன் கட்டுப்பட்டிருக்கின்றான். அங்கே இன்டர்னல் பொட்டன்சி எங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல, அதே இங்க பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்டர்னல் எனர்ஜி. இது எல்லாமே நித்தியமானது, எப்பொழுதுமே சாஸ்வதமானது, இதுல எந்த மாற்றமும் இருக்காது. சோ ஒரு ஜீவன் மாத்திரம்தான் பாத்தீங்கன்னாக்கா தத்தாசக்தியில இருப்பான் எப்பொழுதுமே. சோ இந்த லோகத்துல இருக்கிற வரைக்கும் அவன் தத்தாசக்தி தான். நாம் எல்லாருமே ததாசக்தியில தான் இருக்கோம். நம்ம ஏன்னா நம்மளால மேலையும் போக முடியும், கீழையும் இறங்க முடியும். தட் இஸ் த ரீசன். ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆன்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நித்தியத்தன்மை வாய்ந்தது. அது ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி. அது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்தரங்க சக்தியால் ஆன அந்த ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி. அதோட இந்த சூக்ஷ்ம உடலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இதுல இருக்கிறதுனால இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா எப்படி தாமரை இலை மேல் நீர்த்துளி போல பட்டும் படாம ஆனா நின்றுதான் இருக்கும். அதே நிலையில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவன் ததாசக்தியில் இருக்கின்றான் என்று பொருள். சோ அவன் இந்த நிலையில இருக்கிற வரைக்குமே அவன் பாத்தீங்கன்னாக்கா அவன் ததாசக்தியில் நிலைத்திருக்கின்றான். ஆனா அதே பாத்தீங்கன்னாக்கா அவன் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு அவன் மேல் உலகத்துக்கு செல்லும் பொழுது he will be as a spiritual entity-யா மாறிடுறான், முழுமையான 100%. சோ அந்த இது நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ அவன் பகவானின் நடுத்தர சக்தியாக இருப்பதால் அவற்றை மறந்து விடுகின்றன. அதனால்தான் நமக்கெல்லாம் மறதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஞாபக சக்தியும் பகவான் தான் நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? அதையும் நம்ம படிச்சிருக்கோம். சோ மறக்கும் தன்மையும் நமக்கு, அதாவது முன் ஜென்மம் எல்லாத்தையுமே நம்ம மறக்கக்கூடிய நிலைக்கு போகிறது ரீசனே இந்த ததாசக்தினாலதான். சோ இதுதான் விஷ்ணு தத்துவத்திற்கும் ஜீவ தத்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு. சோ நாம் எல்லாருமே ததாசக்தி, அதுதான் தட் டிஃபைன்ஸ் த பாத்தீங்கன்னாக்கா நம்ம, அதாவது ஜீவசக்தியை குறிக்கின்றது. பகவான் எப்பொழுதுமே அவர் இந்த லோகத்துல இருந்தாலும் சரி அந்த லோகத்துல இருந்தாலும் சரி அவர் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா இன்டர்னல் பொட்டன்சில தான் இருப்பார், அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில தான் இருப்பார். சோ அதாவது அந்த இதுவை நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஆற்றல்ல தான் இருப்பார். என்னன்னா ஆற்றல்களுடைய லெவல் மட்டும்தான் வேரி ஆகும்.
அந்த உலகத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஆன்மீக உலகத்துல இருக்கும் பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா விரிவங்கங்களும் ஒரு போல இருக்கும். ஆனா அதே பௌதிக இயற்கைக்கு வரும்பொழுது அந்த ஆற்றலை விட இங்க குறைவு. ஏன்னா இந்த பௌதிக இயற்கையினுடைய இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆற்றல்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா லெவல் வந்து கம்மியாயிடும். அதுதான் வந்து விராட். அதனால்தான் அது விராட் ரூபம் என்று சொல்கின்றோம். அங்கே வந்து விலாச விரிவாக்கம் என்று சொல்லப்படுவது. அங்கே இருக்கக்கூடிய விரிவங்கங்களில் எந்த ஆற்றல்களிலுமே எந்த வேறுபாடுமே இருக்காது. ஆனா இங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இட் பிகம்ஸ் அன் இன்கார்னேஷன் ஆர் அன் அவதார் அப்படின்னு தான் நம்ம வந்து இங்கே வந்து சொல்கின்றோம். சோ இந்த வேறுபாடை நம்ம என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். சோ முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தங்களை பகவானை போல சுதந்திரமானவர்கள் என்றோ அல்லது அவரை போல சக்தி வாய்ந்தவர்கள் என்றோ ஒரு பொழுதுமே நினைக்க மாட்டாங்க. எஸ், சோ when a person has the highest taste, அதாவது உயர்ந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது நிலை ஆற்றலை, உயர்ந்த ஆற்றலையும் உயர்ந்த நிலையும் உணர்ந்த ஒரு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே தன்னை எப்பொழுதுமே உயர்ந்தவனாக நினைக்கவே மாட்டான். தான் சக்தி வாய்ந்தவன், தான் இத்தனை ஆற்றல்களை படைத்தவன், அப்படி நான் இவ்வளோ மிஸ்டிக் யோகம் எல்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் எப்பவுமே அவன் வெளியே காட்டிக்கவே மாட்டான். சோ ஆல்வேஸ் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணைக்காக யாசகம் பெற்றுதான் நிற்பான். சோ அவருடைய தயையை எதிர்பார்த்துதான் நிற்பான். அப்படிப்பட்டவன் தான் பாத்தீங்கன்னாக்கா முக்தி பெற்றவன். சோ அவன் ஒரு நெருப்பின் பொறி களை போன்றவன் ஆவான். அதாவது ஒரு நெருப்புல நல்ல தகதகன் நெருப்பு எரிஞ்சுட்டே இருந்தா அதுல இருந்து பாத்தீங்கன்னா சிறு பொறிகள் வரும் இல்லையா, அந்த சிறு பொறி அந்த நெருப்போடு இருக்கும் பொழுது அதனுடைய அதாவது பாத்தீங்கன்னா அந்த லைட்டும் சரி அந்த வெப்பமும் கண்டிப்பாக அந்த பொறிக்கு தகுந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும். ஆனா ஒன்ஸ் அந்த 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 எரியக்கூடிய நெருப்புல இருந்து வெளியே வந்து அந்த இது பஸ்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னாக்கா அது இமீடியட்டா அதனுடைய அதாவது லைட் அப்புறம் அது பாத்தீங்கன்னா அந்த வெப்பமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இழந்து விடுகின்றது. அது போலதான் நாம் எல்லாருமே, நாம் எப்பொழுதுமே பகவானிடத்தில் இருந்து வந்த பின்ன பகுதிகள். நாம் அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது வரைக்குமே இந்த ஆத்மாவுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்டர்னல் பொட்டன்சியினுடைய அந்த இது வந்து ஆற்றல் என்பது இருக்கும். மேபி அதனுடைய லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் when compared to the பகவானுடைய ஆற்றல். நாம எல்லாருமே சிறு பொறி போன்றது. ஆனா ஒன்ஸ் நாம வந்து பகவானே இல்ல அப்படின்னு இந்த பௌதிக சம்பந்தத்துல நம்ம வந்து நாம முழுமையாக ஈடுபட்டு கொண்டோம் என்றால், நான் சுதந்திரமானவன், எல்லாம் நான் தான் செய்கின்றேன், நானே கடவுள் அப்படிங்கிற அந்த நினைக்கு நாம தள்ளப்பட்டால் ஆட்டோமேட்டிக்கலி எவ்வாறு ஒரு தீப்பொறி அந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீயிலிருந்து வெளியே வந்தா அதனுடைய லைஃப் வந்து போய் விடுகின்றதோ அதே மாதிரிதான் நம்மளுடைய நிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது விடுதலை அடையக்கூடிய அந்த நிலையை வந்து நாம வந்து இழக்கின்றோம். மீண்டும் கட்டுண்ட ஆத்மாவாக எத்தனை ஜென்மங்கள் எடுப்போம்னு நமக்கு தெரியாது. இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பிறந்துட்டே இருப்போம் இந்த உலகத்திற்கு. இதுவே வேத நூல்களினுடைய கட்டளையாகன்னு ரொம்ப அற்புதமா அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் பிரேமா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். பகவான் அபி கோவிந்தோ பிரம்மண்யோ பக்த வக்ஷலஹ கஷ்டித் புரோ சுதர்மாயாம் சூகம் ஆஸ்தே சுஹ்ருதுத் விருதஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் அபி கோவிந்தோ பிரம்மண்யோ பக்த வத்சலஹ கச்சித் புரே சுதர்மாயாம் சுகம் ஆஸ்தே சுஹ்ருத் விருதஹ. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்பி மேலும் கோவிந்த பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவர், பிரம்மண்ய பிராமண பக்தர்களுக்கு இறங்குபவர், பக்தர்களுக்கு இறங்குபவர், பக்தவத்சல பக்தர்களிடம் அன்பு கொண்டவர், கச்சித் இருக்கிறாரோ, புரே துவாரகாபுரியில், சுதர்மாயாம் பக்தர்களின் சபையில், சுகம் ஆஸ்தே அனுபவிக்கிறார், சுஹ்ருத் விருத்த நண்பர்கள் சூழ. மொழிபெயர்ப்பு: பசுக்களுக்கும் புலன்களுக்கும் பிராமணர்களுக்கும் இன்பம் அளிப்பவரும் பக்தர்களிடம் மிகவும் அன்பும் கொண்டவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகாபுரியில் பக்தர்களாலும் நண்பர்களாலும் சூழப்பட்டவராய் சுகமாக இருக்கிறாரா? பொருளுரை: ஸ்ரீ கிருஷ்ணர் இங்கு குறிப்பிட்ட பதத்தில் பகவான் கோவிந்தன், பிரம்மண்ய மற்றும் பக்த வத்சல என்றெல்லாம் விவரிக்கப்படுகிறார். அவர் ஸ்வயம் பகவான் எனப்படும் முழுமுதற் கடவுளாவார். அவரிடம் செல்வங்கள், சக்தி, அறிவு, அழகு, புகழ் மற்றும் துறவு ஆகிய அனைத்தும் பூரணமாக உள்ளன. அவருக்கு சமமாகவோ அல்லது அவரை விட உயர்ந்தவராகவோ யாரும் இல்லை. அவர் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் இன்பம் அளிப்பதால் கோவிந்தன் எனப்படுகிறார்.
பக்தி தொண்டால் புலன்கள் தூய்மை அடைய பெற்றவர்களால் அவருக்கு உண்மையான தொண்டு செய்து உன்னதமான ஆனந்தத்தை பெற முடியும். தூய்மை பெறாத ஆனால் பொய்யான புலனின்பத்தால் அவன் மாயைக்குட்பட்டு புலன்களுக்கு தொண்டனாகி விடுகிறான். எனவே நமது சொந்த நன்மைக்கு அவரது பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது. பகவான் பசுக்களையும் பிராமண பண்பாட்டையும் பாதுகாப்பவராவார். சிறை கைதிகள் நேரடியாக அரசரின் பாதுகாப்பில் இல்லாமல் அரசரின் கண்டிப்பான பிரதிநிதியின் பாதுகாப்பில் இருக்கின்றனர். அதை போலவே பசு பராமரிப்பும் பிராமண பண்பாடு ஆகிய இரண்டும் ஒரு சமூகமும் பகவானின் நேரடியான பாதுகாப்பில் இல்லை. இவ்விரண்டையும் சமூகத்தில் ஒரு பிரிவினராவது பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் மனிதனால் வெற்றி அடைய முடியாது. பிராமண பண்பாட்டினாலும் நம்முள் உறங்கிய நிலையில் இருக்கும் நற்குணங்களான சத்தியம், சமத்துவம், புலனடக்கம், பொறுமை, எளிமை, பொது அறிவு, உன்னத அறிவு மற்றும் வேத ஞானத்தில் உறுதியான நம்பிக்கை ஆகியவற்றை விருத்தி செய்து கொள்வதாலும் ஒருவரால் ஒரு பிராமணராகி பகவானை உள்ளபடி காண முடியும். பிராமண தகுதிகளை பெற்ற பின் ஒருவர் பகவானின் பக்தராக வேண்டும். இதனால் உரிமையாளர், எஜமானர், நண்பர், மகள் மற்றும் காதலர் உன்னதமான உறவு முறைகளில் பகவானுடன் நமக்குள்ள ஒரு குறிப்பிட்ட உறவு முறையின் மூலமாக அவரது அன்பை நம்மால் பெற முடியும். ஒரு பக்தர் மேற்கொண்ட பிராமண தகுதிகளை விருத்தி செய்து கொள்வதால் பகவானின் உன்னதமான அன்பை அவரால் அடைய முடிகிறது. தகுதியுள்ள பிராமணரிடம் பகவான் அன்பு காட்டுகிறார், பொய் கௌரவம் உள்ள பிராமணரிடம் அல்ல. விறகிற்கும் மண்ணிற்கும் ஓர் உறவு இருக்கிறது என்றாலும் விறகு இல்லாமல் வெறும் மண்ணை கொண்டு தீ மூட்ட முடியாது. அதை போலவே ஒரு பிராமணரை விட குறைவான தகுதிகளை பெற்றிருப்பவர்களால் பகவானுடன் எந்த உறவையும் ஸ்தாபித்துக் கொள்ள முடியாது. பகவான் பரிபூரணமானவர் என்பதால் அவரது நலன்களை பற்றிய கேள்விக்கே இடமில்லை. எனவேதான் யுதிஷ்டர் இதை பற்றி விசாரிக்கவில்லை. பக்தர்கள் கூடும் அவரது வசிப்பிடமான துவாரகாபுரியை பற்றி மட்டுமே அவர் விசாரித்தார். பக்தர்கள் கூடும் இடங்களில் மட்டுமே பகவான் இருக்கிறார். பரம சத்தியத்தை அவர்கள் புகழ்வதைக் கண்டு ஆனந்தம் அடைகிறார். யுதிஷ்ட மகாராஜன் துவாரகாபுரியில் உள்ள பக்தர்களை பற்றியும் அவர்களது புண்ணிய செயல்களை பற்றியும் அறிய விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஸோ ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். ஸோ பகவான் ஹவி கோவிந்தோ பிரம்மண்யோ பக்த வக்ஷலஹ கஷ்சித் புரே சுதர்மாயம் சூகம் ஆஸ்தே சுஹ்ருதுத் விரதஹ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பசுக்களுக்கும் புலன்களுக்கும் பிராமணர்களுக்கும் இன்பம் அளிப்பவரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தன் என்றால் பசுவுக்கும், அதாவது புலன்கள், அதாவது நம்மள எல்லாருக்குமே உண்டு பாத்தீங்க இல்லையா, அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே உண்டு, எஸ்பெஷலி ஞானேந்திரியங்கள். சோ அந்த புலன்களுக்கு பிராமணர்களுக்கும் இன்பம் அளிப்பவரும் பக்தர்களிடம் மிகவும் அன்பு கொண்டவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகாபுரியில் பக்தர்களாலும் நண்பர்களாலும் சூழப்பட்டவராய் சுகமாக இருக்கின்றாரா அப்படின்னு இப்போ கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானை பற்றியும் விசாரிக்க ஆரம்பிக்கின்றார். சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெப்ரசன்ட் பக்தர்களை வந்து பாத்தீங்கன்னா ரட்சிப்பவர் என்பதால் பாத்தீங்கன்னாக்கா பக்த வக்ஷலா அப்படிங்கிறது. அவர் பக்தர்கள் மீது எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்பு கொண்டவர், அதனால அவருக்கு பக்த வக்ஷலா என்ற பெயர் உண்டு. கோவிந்தன் என்பது பாத்தீங்கன்னாக்கா பசுக்களுக்கும் அதே மாதிரி புலன்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா உற்சாகம் அளிப்பவர். சோ அதாவது எந்தூசியாசமா நம்ம எல்லாருமே ஒரு செயலில் ஈடுபடுகின்றோம் இல்லையா, அந்த உற்சாகத்தை வந்து உள்ளுக்குள்ளேருந்து கொடுக்கறதே பகவான் தான் அப்படிங்கறத வந்து அந்த நாமத்திற்கு வந்து கோவிந்தம் என்னும் நாமத்திற்கு அதுதான் வந்து மீனிங். சோ இந்த மாதிரி பகவானுக்கு அநேக நாமங்கள் உண்டு. அந்த ஒவ்வொரு நாமத்திற்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விளக்கம் உண்டு. ஆக்சுவலி அச்சுதா என்றால் பாத்தீங்கன்னாக்கா அதாவது இன்ஃபாலபிள்னு சொல்லுவாங்க, அதாவது தவறி விழாதவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிர்குணவாதி, அவர் இந்த பிரபஞ்சத்திற்கு பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்டவர் அல்ல அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் எல்லாருமே ஃபாலபிள் தான், தவறி இந்த பிரபஞ்சத்துல விழுந்துட்டு தான் இருக்கும், கஷ்ட நிலையில நம்ம வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். ஃபாலபிள், இன்ஃபாலபிள். ஸோ அந்த மாதிரி பகவானுடைய நாமங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விளக்கமும் உண்டு ஒவ்வொரு நாமத்திற்கும். ஸோ கிருஷ்ணர் இங்கு குறிப்பிட்ட பதத்தில் பகவான் கோவிந்தன்
பிரம்மண்ய மற்றும் பக்தவக்ஷலா என்றெல்லாம் விளக்கப்படுகின்றார். ஸ்வயம் பகவான் எனப்படும் முழுமுதற் கடவுள். சோ பகவான் என்றால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியும் 6 விதமான ஆப்புலன்சஸ் இல்லையா, அதாவது ஆற்றல்களை கொண்டவர், ஹையஸ்ட் லெவல்ல அவர் தான். எல்லா புகழும் சரி, எல்லா செல்வங்களும், அதே மாதிரி எல்லா வளமையும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சக்தியும் அறிவும், அதே மாதிரி அழகும் துறவத்துல கூட அவர் தான் ஹையஸ்ட். சோ ஆகிய அனைத்தும் பூரணமாக பெற்றவர் யார் என்றால் பகவான் தான். அதனால்தான் பகவான் என்னும் அந்த வார்த்தைக்கே இத்தனை மீனிங் உண்டு. இதை வேதவியாசருடைய தந்தையான பராசர முனிவரால் விளக்கப்பட்டதுதான் இந்த பகவான் என்னும் சப்தத்திற்கு விளக்கம். சோ அவருக்கு சமமாகவோ அவருக்கு மேலேயும் இந்த பிரபஞ்சத்துல யாரும் இல்லை என்பதை நாம திண்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ அவரிடமிருந்துதான் அனைவருமே தோன்றினர் என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி தொண்டால் புலன்கள் தூய்மை அடைய பெற்றவரால் அவருக்கு உண்மையான தொண்டு செய்து உன்னதமான ஆனந்தத்தை பெற முடியும். கரெக்ட். நம்ம பியூரிஃபிகேஷன் ஆகணும். இந்த கண்ணு, காது, அதே மாதிரி நாக்கு, அதுக்கப்புறம் நாசி, இது எல்லாமே கை, இந்த தொடுபுலன் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நல்ல நோக்கத்தோடு இருக்கக்கூடாது. கண் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பார்ப்பதற்கு, அவருடைய அர்ச்ச விக்கிரகத்தை பார்ப்பதற்கே நம்ம பாத்தீங்கன்னாக்கா அதாவது நல்ல விஷயங்கள் நல்லதெல்லாம் பார்ப்பதற்கு, பகவானை பார்ப்பதற்கு இந்த கண்ணை நாம உபயோகப்படுத்தணும். பகவானுடைய நாமங்களை கேட்பதற்கு இந்த காதை நம்ம மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணணும். பகவானுடைய புகழை பாடுவதற்கு இந்த நாக்கு, இந்த சப்தத்தை நாம உபயோகப்படுத்தணும். சோ அதே மாதிரி ஒரு பிரசாதத்தை அதாவது அவருக்கு சூடிய மலர்களை நம்ம நுகர்வதற்காக இந்த நாசியை நாம உபயோகப்படுத்தணும். இந்த கை பாத்தீங்கன்னா அவருடைய செயல்களுக்கு, அவருக்கு செய்ய வேண்டிய கைங்கரியத்திற்காக இந்த கைகளை நாம உபயோகப்படுத்தணும். ஆக மொத்தத்துல இந்த ஜட உடலையே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்திற்கு நாம உபயோகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அது அப்போ இந்த ஜட உடலே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம விடுதலைக்கான மார்க்கத்துல நம்ம எடுத்துட்டு போறோம்ன்ற அர்த்தம். இதையெல்லாம் நாம கல்டிவேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம விடுதலைக்கான மார்க்கத்தை பத்தி எதையுமே நாம யோசிக்கவே தேவை கிடையாது. சோ வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம கை கால்களை எல்லாம் உபயோகப்படுத்தி தான் நம்ம பூஜை ரூம் எல்லாமே கிளீன் பண்ணி அந்த படத்துக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பூ அலங்காரம் இதெல்லாம் செய்யறோம் இல்லையா. சோ அந்த மாதிரி அப்ப அந்த இதெல்லாம் செஞ்சுட்ட பிறகு நீங்க ஒரு செகண்ட் யோசனை பண்ணீங்கன்னாக்கா செய்வதற்கு முன்னாடி இருந்த இந்த கன்ஃபியூஷன்ஸ், அதுக்கப்புறம் எதோ ஆலோசனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி பக்தி கைங்கரியத்துல ஈடுபட்ட பிறகு நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷனே இருக்காது. இதை நீங்க யூ நீட் டு செக், நீங்க வேலிடேஷன் நீங்களே பண்ணிக்கலாம். சோ எஸ், இது மாதிரி எல்லாம் நிலைகள், அதாவது நமக்கு ஆத்ம சுத்தி பாத்தீங்கன்னாக்கா பக்தி கைங்கரியத்துல மட்டும்தான் வரும். சோ இதை நம்ம மனசுல ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவத்தை நாம எடுத்துட்டு போகணும். ஏன்னா எல்லாத்தையுமே படைச்ச பகவான் அவரையே நம்ம நினைக்கலன்னா வேற யாருதான் நம்ம நினைக்க முடியும் இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்துல நாம இப்ப இந்த உலகத்துல இந்த ஜீவன்ல நம்ம உயிர் குடிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அது அவருடைய கருணை. சோ நாம தான் ஃப்ரீ வில்லா இங்க வந்துட்டோம். ஃப்ரீவில்லா சில கர்மங்களை செய்யறதுக்கான எல்லாமே நமக்கு அவர் கொடுக்குறாரு. ஆனா அதை நல்ல பாதையில எடுத்துட்டு போகக்கூடிய அந்த இது பக்குவ நிலைக்கு நாம வரணும் இல்லையா. அப்பதான் மீண்டும் அவருடைய இடத்திற்கு நாம அதாவது பாத்தீங்கன்னா ஞானத்தை விருதி செய்து கொண்டு நாம் அவரிடத்துக்கு சென்றோம் என்றால் ஸ்திரமான புத்தியோடு இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான டைவர்ஷன்ஸே இருக்காது. நித்தியமாக அங்கே தங்குவதற்கான அந்த மனப்பக்குவத்தை நாம் அடைகின்றோம். பேசிக்கலி மனப்பக்குவம் அடைவதற்கே இந்த டெம்பரரி வேர்ல்டுக்கு நம்ம வரோம். ஏன்னா நார்மலாவே அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்த நாம் இந்த பௌதிக இயற்கையில வரணும்ன்ற ஒரு ஆசை, அந்த ஆசைகளால் பின்னி பிணைக்கப்பட்டு நாம் என்ன கட்டுண்ட ஆத்மாக்களாக நித்திய பத்தர்களாக இங்க வருகின்றோம். ஆனா அந்த நித்திய பத்த தன்மையிலிருந்து நாம பாத்தீங்கன்னாக்கா we have to elevate, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம மேல் நோக்கி செல்ல வேண்டும். அந்த பக்தி பாதையில போய் ஒரு விடுதலை அடைந்த ஆத்மாவாக ஆகக்கூடிய நிலைக்கு நாம செல்லணும். அதுதான் ஒவ்வொரு உயிர் வாழினுடைய இலக்காகும். சோ அவனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலை, that is the purpose of his life, doing that is bhakti for the Lord and then elevating himself to his அவருடைய அபோடு போறதுக்கான மார்க்கத்தை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த செயல்கள்ல நாம முன்னேறணும்னா பக்தியில போகணும். இங்கே இந்த பௌதிக இயற்கை செயல்கள்ல நாம எந்த செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அது தவிர்க்க முடியாத ஒன்று இல்லையா. அது ஈடுபட்டிருந்தாலுமே அதன் மேல் பற்றற்று, பலன்கள் மேல் பற்றற்று நாம அதை அந்த செயல்களை கடமையாக செய்ய வேண்டும். பலன்கள் எல்லாம் பகவானின் பாதத்திற்கு நாம சமர்ப்பித்து விட வேண்டும். சோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் செல்லும் பொழுது மட்டுமே நம்மளால பகவானுடைய திருநாட்டை நாம அடைய முடியும். சோ சமூகத்தில் ஒரு பிரிவினராவது பெற்றிருக்க வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா பிராமணிக்கல் நேச்சர் நாம கண்டிப்பாக நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது பிராமணிக்கல் நேச்சர்னாலே அங்க சத்துவகுணம்.
சோ ரஜோ தமஸ்ல இருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வரணும். அது ரெண்டுமே நம்மள வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு கட்டுப்படுத்தும். சோ மீண்டும் இந்த உலகத்துல நாம் வருவோம். அதுக்கான பண்புகள் பேசிக்கலி பாத்தீங்கன்னா நற்குணங்களான சத்தியம், அதாவது ஹானஸ்டியை நம்ம வந்து எப்பவுமே வச்சுக்கணும். சமத்துவம், எல்லாரையும் ஒருபோல் நடத்தக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களை எல்லாமே அடக்கக்கூடிய தன்மை நமக்கு வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இருத்தல், சிம்பிளாக இருத்தல், அதாவது ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ யூ நீட் டு ஹாவ் தட், அது அந்த எளிமையா இருக்கக்கூடிய அந்த தன்மை, சிம்பிளிசிட்டியை வந்து நம்ம என்னைக்குமே வந்து ஃபாலோ பண்ணணும். பொது அறிவு, அதுக்கப்புறம் உன்னத அறிவு. உன்னத அறிவு என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானத்தை குறிக்கின்றது. இந்த பிரபஞ்சத்துல பௌதிக உலகத்துல நாம சர்வே ஆவறதுக்கு பொது அறிவு தேவை இல்லையா, அந்த பகுத்தறிவு தேவை. அதுக்கப்புறம் வந்து வேத ஞானத்தில் உறுதியான நம்பிக்கை. வேதங்களை வந்து நம்ம வாசிக்கிறோம், கத்துக்கிறோம், எல்லாமே பண்றோம், ஆனா அதுல பேசிக்கலி நம்பிக்கையோட செய்யணும். ஸோ தான் நம்ம சும்மாவே வெறுமனே வாசிக்கிறதுல எந்த புண்ணியமே கிடையாது. வி ஷுட் பிலீவ் அண்ட் தென் அந்த நம்பிக்கையோட நம்ம ஃபெய்த்தோட செய்யும் பொழுது மட்டும்தான் அதுல உண்மையான ஞானத்தினுடைய விளக்கம் என்னன்றது நமக்கு புரிய வரும். ஸோ எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லாம ஜஸ்ட் நானும் படிக்கிறேன்னு படிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய மீனிங், முழுமையான அர்த்தம் நமக்கு என்னைக்குமே விளங்கவே விளங்காது. ஸோ அதனால வி ஷுட் பி enthusiasm in reading that, அதாவது முழுமையான மனதோட நாம் அதை வந்து வாசிக்கணும். ஸோ ஒருவரால் ஒரு பிராமணராக பகவானை உள்ளபடி காண முடியும். இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் நம்ம வந்து நம்ம மனசை பக்குவப்படுத்தி நம்ம ஒரு நிலைக்கு வந்தோம் என்றால் we will be able to see God, அதாவது பகவானை காணக்கூடிய அந்த தருணம் நமக்கு பகவானை கொடுப்பார். சோ பிராமண தகுதிகளை பெற்ற பின் ஒருவர் பகவானின் பக்தராக வேண்டும். இதனால் உரிமையாளர், எஜமானர், நண்பர், மகள் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த உறவு முறையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவான் ஹீஸ் த தாஷ்யம், சாக்கியம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சாக்கிய ரசா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாந்தரசா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசா, அதுக்கப்புறம் வந்து தாஷ்ய இதுல நம்ம வந்து செய்கின்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மாதுரிய ரசா. இந்த 5 விதமான அதாவது டைரக்ட் கனெக்டிவிட்டி, அது மூலியமா இன்டைரக்ட்ல இன்னும் 7 இருக்கு. ஆனா இந்த இன்டைரக்ட் எல்லாமே இந்த டைரக்டோட தான் கனெக்டட். டோட்டலி 12 ரசாஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம படிச்சிருக்கோம். சோ பகவானுடன் நமக்குள் ஒரு குறிப்பிட்ட உறவு முறையின் மூலமாக அவரது அன்பை நம்மால் பெற முடியும். அவரை நம்ம மகனாகவோ இல்லை காதலனாகவோ இல்லை பாத்தீங்கன்னா ஒரு நண்பனாகவோ இல்லை அவரை நம்ம எஜமானனாகவோ இல்லை நார்மலான ஒரு அதாவது கடவுள் நான் பக்தன் என்ற முறையிலோ நாம வந்து எடுத்துட்டு போகும்பொழுது, அந்த சம்பந்தத்துல போகும்பொழுது மட்டுமே நாம வந்து பகவானோட பாத்தீங்கன்னாக்க ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ தகுதியுள்ள பிராமணன் பகவான் அன்பு காட்டுகின்றார், பொய் கவரம் உள்ள பிராமணரிடம் அல்ல. அதாவது நாட் பேஸ்ட் ஆன் த பர்த். ஸோ anyone who has the brahminical quality, யாராவது ஒருத்தருக்கு பிராமணர் குவாலிட்டி இருந்தாலே பகவான் அவரிடத்தில் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்பை வந்து இருக்கு அப்படிங்கிறது வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ விறகு இல்லாமல் வெறும் மண்ணை கொண்டு தீ மூட்ட முடியாது இல்லையா, அதாவது ரெண்டுமே தேவை. ஸோ அதே போலதான் ஒரு பிராமணரோட குறைவான தகுதியை பெற்றிருப்பவர்களான பகவானோட எந்த உறவிலும் ஸ்தாபித்துக் கொள்ளவே முடியாது. பகவான் பரிபூர்ணமானவர் என்பதால் அவரது நலனை பற்றிய கேள்விக்கு இடமில்லை இல்லையா. அவர் நலமா இருக்காருன்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாத்துலயுமே பூர்ணமானவர். சோ நம்முடைய நலனை பற்றி நாம யோசிக்கணும்னாக்கா கண்டிப்பாக பக்தியில கண்டிப்பா நம்ம போகணும். நாம நல்நிலை அடையணும்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு சேவை செய்ய வேண்டும். சோ பக்தர்கள் கூடும் இடங்களில் எங்கெல்லாம் இருப்பார் பகவான்னா பக்தர்களிடத்தில் கண்டிப்பாக பகவான் இருப்பார் அப்படிங்கிறது, அங்க மட்டும்தான் அவர் இருக்கிறதே நிறைய அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ எங்கெல்லாம் பகவானுடைய பக்தர்கள் இருக்கின்றார்களோ அங்கே பகவான் நித்திய வாசம் செய்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ யுதிஷ்ட மகாராஜன் துவாரகை புரியில் உள்ள பக்தர்களை பற்றியும் அவர்களது புண்ணிய செயல்களை பற்றியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிய விரும்பினார் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். எஸ், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். மங்களாயச லோகானாம் க்ஷேமாயச பவாயச ஆஸ்தேயது குலாம் போதா ஆத்யதோ நந்தனக சகஹ புமான் யத் பாஹுதண்ட குப்தாயாம் ஸ்வபுர்யாம் யதவோ அர்ஷிதாக கிரீடந்திஹி பரமானந்தம் மகாபௌருஷாக இவஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மங்களாச லோகானம் க்ஷேமாய பவாயச ஆஸ்தே யது குலாம் போதா ஆத்யோ நந்த சகஹ புமான் யத்
பாஹு தண்ட குப்தாயாம் ஸ்வ புரியாம் யதவோ சிதாக கிரீடந்தி பரமானந்தம் மகா பௌருஷிகா இவ மங்களாய முழு நன்மைக்காக ச மேலும் லோகானாம் அனைத்து கிரகங்களின் க்ஷேமத்திற்காக ச மேலும் பவாய உயர்த்துவதற்காக ச மேலும் ஆஸ்தே அங்கிருக்கிறது எது குல அம்போதவ் எது வம்சமெனும் சமுதிரத்தில் ஆத்ய ஆதி அனந்த சக அனந்தனின் வளராமர் சுவாசத்தில் உமான் பரம அனுபவிப்பாளர் யத் யாருடைய பாகு தண்ட குப்தாயாம் அவரது கரங்களால் காக்கப்பட்டு ஸ்வபுரியாம் அவரது சொந்த நகரத்தில் யதவ எது குடும்பத்தினர் அர்ச்சிதா அவர்களின் தகுதிக்கேற்ப கிரீடந்தி சுவைத்து அனுபவிக்கின்றனர் பரம ஆனந்தத்தை மகாபௌரிஷிகா ஆன்மீக உலகவாசிகள் இவ போல் மொழிபெயர்ப்பு அனுபவிப்பரான முழு முதற் கடவுளும் ஆதியான பகவான் அனந்தராகிய பலராமரும் முழு பிரபஞ்சத்தின் நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மற்றும் பொதுவான முன்னேற்றத்திற்காகவும் யது வம்சம் எனும் சமுத்திரத்தில் தங்கியிருக்கின்றனர். மேலும் பகவானுடைய கரங்களால் பாதுகாக்கப்படும் யது வம்சத்தினர் ஆன்மீக உலகவாசிகளைப் போல் வாழ்வை அனுபவிக்கின்றனர். பொருளுரை: முன்பே பலமுறை நாம் விளக்கி இருப்பது போல் பரம புருஷ பகவான் ஆகிய விஷ்ணு ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இரு உருவங்களில் வாழ்கிறார். ஒன்று கர்ப்போதசாயி விஷ்ணு மற்றும் ஷீரோதசாயி விஷ்ணுவிற்கு பிரபஞ்சத்தின் வடக்கு திசையில் உள்ள உச்சியில் அவரது சொந்த கிரகம் உள்ளது. அங்குள்ள பார்க்கடலில் பலதேவரின் அவதாரமான அந்தணனின் மீது பகவான் சயனத்தில் இருக்கிறார். இவ்வாறாக யுதிஷ்ட மகாராஜன் யது வம்சத்தை பார்க்கடலுடனும் ஸ்ரீ பலராமரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வசிக்கும் அனந்தனுடனும் ஒப்பிட்டுள்ளார். மேலும் துவாரகாபுரி வாசிகளை முக்தியடைத்த வைகுண்ட வாசிகளோடு அவர் ஒப்பிட்டுள்ளார். பௌதீக வானத்திற்கப்பால் நம் கண்களால் காண முடியாத வெகு தூரத்தில் 7 வகையான பிரபஞ்ச மூடிகளுக்கும் அப்பால் காரண சமுத்திரம் உள்ளது. அதில் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் கார்பந்துகளைப் போல் மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த காரண சமுதிரத்திற்கும் அப்பால் பிரம்மஜோதி எனப்படும் எல்லையற்ற ஆன்மீக வானம் உள்ளது. இந்த பிரம்மஜோதிக்குள் எண்ணிலடங்கா ஆன்மீக கிரகங்கள் உள்ளன. அவை வைகுண்ட லோகங்கள் எனப்படுகின்றன. ஒவ்வொரு வைகுண்ட லோகமும் ஜட உலகில் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்சத்தை விட பன்மடங்கு பெரியதாகும். மேலும் அவை ஒவ்வொன்றிலும் பகவான் விஷ்ணுவை போலவே காணப்படும் எண்ணற்ற வாசிகள் உள்ளனர். இந்த வாசிகள் மகா பௌருஷிகர்கள் அல்லது பகவானின் நேரடி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் பண்ணிட்டமா என்று அழைக்கப்படுகின்றனர். நீங்க மேல ரைட் சைடுல ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. என்று அழைக்கப்படுகின்றனர். அக்கிரகங்களில் அவர்கள் எவ்வித துன்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர் என்றும் பூரண இளமையுடன் வாழும் அவர்கள் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றின் பயம் இல்லாமல் முழு ஆனந்தத்துடனும் அறிவுடனும் வாழ்வை அனுபவிக்கின்றனர். துவாரகாபுரி வாசிகள் பகவானோடு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதால் அவர்களை வைகுண்டத்தில் மகா பௌரிஷகர்களுடன் யுதிஷ்டர் ஒப்பிட்டுள்ளார். பகவத்கீதையில் வைகுண்ட லோகங்களை பற்றிய பல குறிப்புகள் உள்ளன. அவை மத் தாமம் அல்லது பகவானின் ராஜ்யம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா மங்களாயச லோகானாம் க்ஷேமாயச பவாயச ஆஸ்தேயது குலாம்போத்தாவ் ஆத்யே நந்த சுகா புமான் யத் பாஹுதண்ட குப்தாயாம் ஸ்வபூர்யாம் யதவோ ஆஷிதாக கிரீடந்தி பரமானந்த மகா பௌரிஷாக இவக. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா
பகவான் தான் இஸ் த என்ஜாயர் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஸ் அ சுப்ரீம் என்ஜாயர் என்றது நம்ம எல்லா இடங்களிலுமே படிச்சிருக்கோம். சோ அனுபவிப்பாரான முழுமுதற் கடவுளும் ஆதியான பகவானும் அனந்தராகிய பலராமன், அதாவது அனந்த சயனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பகவானை வந்து அனந்த சயனத்துல இருக்காருன்னு சொல்லுவோம். நாம் பார்க்கடல்ல அனந்த சயனத்துல படுத்திருக்கார். சோ அனந்தர் என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த நாகம், நாகத்திற்கு வந்து அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பலராமர் ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால முழு பிரபஞ்சத்தின் நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மற்றும் பொதுவான முன்னேற்றத்திற்காகவும், அதாவது இந்த லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா பக்தர்களுமே இங்க விழுந்திருக்கோம், இவங்களை எல்லாருமே கரை சேர்க்க வேண்டியதற்காக பாத்தீங்கன்னாக்கா சேமம் வேண்டும். இங்க சேமம் இல்லை என்றால் நாம கரை சேரவே முடியாது இல்லையா? சோ அங்கங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டு நடந்துட்டு இருக்கு இந்த பிரபஞ்சத்துல, இன்னொரு பக்கம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நியூக்ளியர் பாம்பு போடுற அளவுக்கு கூட வந்து போர் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. சோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல தான் நாம வாழ்ந்துட்டே இருக்கும். சோ அப்படிப்பட்ட இதுல இங்க இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்திற்கு நன்மை கண்டிப்பாக தேவை. சோ பாதுகாப்புக்காகவும் மற்றும் பொதுவான முன்னேற்றத்திற்காகவும், அதே போலதான் பகவான் வாழ்ந்த காலத்திலயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல அந்த சமயத்துல வந்து அவர் வாழ்ந்த அந்த துவாரகாபுரி இது எல்லாமே வந்து அதனுடைய பாதுகாப்பு நன்மைக்காகவும் பொதுவான முன்னேற்றத்துக்காகவும் எது வம்சத்தின் சமூகத்தில் தங்கி இருக்கின்றனர். அதாவது அவங்களுடைய வம்சமே பாத்தீங்கன்னா ஒரு பார்க்கடலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பிடப்பட்டுள்ளது. அங்கே பகவான் எப்படி பார்க்கடலில் அனந்த சயனாராக படுத்திருக்காரோ அதே மாதிரிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாரகாபுரியில பாத்தீங்கன்னாக்கா அந்த துவாரகாபுரியே ஒரு கடலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பகவானுடைய கரங்களால் பாதுகாக்கப்படும் எது வம்சத்தினர் ஆன்மீக உலகவாசிகள். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் தான் அவரோடு தங்கியிருக்கிறவங்கன்றத வந்து ரொம்ப அழகாக வந்து பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் வந்து கேட்கின்றார், வர்ணிக்கின்றார். சோ பரமபுருஷ பகவான் ஆகிய விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இரு உருவங்கள், அதாவது மூன்று புருஷ அவதாரங்கள். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதயாட்சி விஷ்ணுவாக ஃபர்ஸ்ட் பார்க்கடல்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் இங்க கீழே வருது இல்லையா, வசிக்கும் துவாரகாபுரி வாசிகள் இருங்க பலராமரை கார்ணோதயாட்சி விஷ்ணு இங்க காரண சமுத்திரம். அதாவது இங்க பாத்தீங்கன்னா 7 வகையான பிரபஞ்ச மூடிகள். 7 வகையான பிரபஞ்ச மூடிகள்னா ஒரு அண்டத்துல 7 வகை அப்படிங்கறது வந்து நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த சர்க்கிள் பார்த்திருப்போம் இல்லையா? ஒவ்வொரு அண்டத்திலையும் நம்ம அந்த சர்க்கிளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா கர்ப்போதயாட்சி விஷ்ணு படுத்துட்டு இருப்பார் இல்லையா? 5, அதாவது பஞ்சபூதங்கள் வந்து 5 லேயர்ஸ், அதோட ஃபால்ஸ் ஈகோ என்றது ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனம் என்பது நமது. இது எல்லாமே ஜட சக்திகளுடைய இதுதான், அதாவது டிஃபரெண்ட் டைப்ஸ். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அந்த மூடியோட தான் இருக்கு. அததான் வந்து வகையான பிரபஞ்ச மூடிகளுக்கு அப்பால் காரண சமுத்திரம் உள்ளது இல்லையா? அதுக்கு அப்பாலதான் அந்த காரண சமுத்திரத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் எங்க சொல்லியிருக்காங்கன்னாக்கா அந்த வடக்கு திசை, அதாவது பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் இரு உருவங்களில் வாழ்கின்றார். ஒன்று கர்ப்போதயாட்சி விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளே இருக்கார். ஷிரோதா கஷாய் விஷ்ணுவாக ஒவ்வொரு உயிர் வாழிகளுக்குள்ளே பரமாத்மா ஸ்வரூபமாக வீற்றிருக்கின்றார். இதுல நமக்கு எந்த டவுட்டுமே கிடையாது இல்லையா? பிரபஞ்சத்தின் வடக்கு திசையில் உள்ள, அதாவது அந்த பிரம்ம ஜோதி ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அது கீழே வந்து காரணா ஓஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த விரஜா ரிவரை தான் வந்து நம்ம வந்து காரணா ஓஷன் சொல்லுவாங்க. சோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா உச்சியில பாத்தீங்கன்னாக்கா அவர் சொந்த கிரகம் உள்ளது. அங்குள்ள பார்க்கடலில் பாத்தீங்கன்னாக்கா பலதேவரின் அவதாரமாக அனந்தனின் மீது பகவான் சயனத்தில் இருக்கின்றார். அதாவது எஃப்ளுஜன்ஸ் அந்த பிரம்ம ஜோதிற்கு அப்பால். சோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவான் படுத்திருக்கார். அதே மாதிரிதான் அதனுடைய ஓமையை வந்து இங்க ஒப்பிடுகின்றார்கள். பகவான் இந்த துவாரகாபுரி என்னும் கடல்ல பாத்தீங்கன்னாக்கா அங்கே இருந்த அந்த முக்தி பெற்ற ஆத்மாக்களை போல இங்க இருக்கக்கூடிய துவாரகாபுரி எது வம்சத்தினரும் பாத்தீங்கன்னாக்கா முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இல்லையா? அவர்களோடு பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கார் என்றதை வந்து கம்பேரிசன் வந்து சொல்லப்படுகின்றது. பௌதிக வானத்திற்கு அப்பால் நம் கண்களால் இங்கே நடக்கிறது, நம்ம கண் விஷனே வந்து ஒரு பர்டிகுலர் மீட்டர்ஸ் வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அதற்கு மேல நம்ம இந்த புலன்கள் எல்லாமே குறையுடைய புலன்கள் தான் நம்ம பெற்றிருக்கிறது. சோ அதனால நமக்கு விஷன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரத்துக்கு, அதாவது வைகுண்டம் கோலோகம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய விஷன் எல்லாம் இந்த கண்களுக்கு கிடையவே கிடையாது. சோ எண்ணற்ற பிரபஞ்சங்கள் கார்பந்து போல
மிதந்து கொண்டிருக்கின்றது. அது எவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா முத்துக்கள் பாத்தீங்கன்னா நூலில் கோர்க்கப்பட்டது போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு லைக் எ த்ரங், அது அந்த இது கோர்க்கப்பட்டதால் ஒவ்வொரு அண்டமும் பாத்தீங்கன்னாக்கா மிதந்து இருக்கிறது வந்து பகவானிடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கார்னோதயாட்சி விஷ்ணு அவருடைய சுவாசத்திலிருந்தும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா அந்த அண்டங்கள் எல்லாம் படைக்கப்பட்டன என்பதை நாம வந்து ஆல்ரெடி பார்த்திருக்கோம். கோலோகா சார்ட்டுக்கு எக்ஸ்பிளனேஷன் நீங்க வந்து இந்த யாரும் டீச்சர்ஸ் இருக்கிறவங்க வந்து யூ கேன் டேக் திஸ் அஸ் அ ரெஃபரன்ஸ் ஆல்சோ. அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ 14th சாப்டர் 35-36 இந்த கம்பேரிசனை நீங்க கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ இது வந்து எங்க இருக்கின்றது என்பதற்கு ரெஃபரன்ஸும் இங்க வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த மாதிரி பகவான் இந்த இடத்துல இருக்கிறத வந்து அந்த லோகத்தோட வந்து எவ்வாறு அழகா கம்பேரிசன் பண்றார் என்றதை நம்ம இந்த இதுல இருந்து பார்க்கின்றோம். ஸோ மேலும் அவை ஒவ்வொன்றிலும் பகவான் விஷ்ணுவை போல காணப்படும் எண்ணற்ற வாசிகளும் உள்ளனர். அதாவது மேல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி இதை பற்றி எல்லாம் கவலை எல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பொழுதும் நித்திய சேவையில் இருப்பவர்கள், பகவானுடைய நித்திய சேவை. பகவானும் அந்த சேவையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமா ஏற்றுக்கொள்கின்றார். அதுல வந்து அவருக்கும் வந்து ஆனந்தம். ஆக்சுவலி அக்கிரகங்களில் அவர்கள் எவ்வித துன்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர் என்பது பூரண இளமையுடன் வாழும் அவர்கள் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றை பற்றி பயமில்லாமல் முழு ஆனந்தத்துடனும் அறிவுடனும் வாழ்வை அனுபவிக்கின்றனர். அந்த வாழ்க்கையை வந்து இங்க துவாரகாபுரி இருக்கக்கூடிய அந்த முக்தி பெற்ற உயிர் வாழிகளுக்கு வந்து ஒப்பிடுகின்றார். துவாரகாபுரி வாசிகள் பகவானோடு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதால் அவர்களை வைகுண்டத்தின் பௌருஷர்களுடன் பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டர் ஒப்பிடுகின்றார். சோ அங்கே வாழக்கூடிய அந்த விடுதல் பெற்ற ஆத்மாக்களுக்கு பௌருஷர்கள் என்று பெயர் ஆக்சுவலி. சோ பகவத்கீதையில் வைகுண்ட லோகங்களை பற்றி பல குறிப்புகள் உள்ளன. அதுக்கு தாம், நாம கூட இங்க இருக்கக்கூடிய புண்ணியஸ்தலங்களுக்கு தாம் என்று சொல்கின்றோம். அது மத் தாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த ஸ்தலத்திற்கு, அதாவது வைகுண்டத்திற்கு, அல்லது பகவானுடைய ராஜ்யம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன. எஸ், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க மல்லிகா மாதாஜி வாசிங்க 37th ஸ்லோகம். இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம் 37th. யத் பாதக சுஸ்ருணஷ முக்கிய கர்மணாக யத்யாதயோ த்வைவி அஷ்ட சஹஸ்ரயோதிஷஹ நிர்ஜிதாய சங்கேய த்ரிதசாம்ச தத் ஆஷிஷோ ஹரந்தி வஜ்ராயுத வல்ல போஷிதாக. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத்பாதசுஸ்ரூஷண முக்கிய கர்மணா சத்யாதயோ த்வியஷ்ட சஹஸ்ரயோஷிதஹ நிர்ஜித்ய சங்கேத்ரி ததாம்ஸ்ததத் ஆஷிஷோ ஹரந்தி வஜ்ராயுத வல்லபோசிதாக. யாருடைய பாதங்கள் சுஸ்ரூஷண சுகபோகங்களை அளித்தல் மிக முக்கியமான கர்மனா செயல்களால் சத்திய ஆதய சத்தியபாமாவை தலைமையாக கொண்ட ராணிகள் திவ்யஷ்ட 2 சகசிர 1000 யோஷித மாதர் குலம் நிர்ஜித்ய தோற்கடித்து சங்கே போரில் திரிதசான் சொர்க்கவாசிகளின் தத் ஆஷிஷ தேவர்களால் அனுபவிக்கப்படுவது ஹரந்தி பறித்து கொண்டனர் வஜ்ராயுத வல்லபா வஜ்ரயுதத்தை ஆள்பவரின் மனைவிகள். உசிதமான மொழிபெயர்ப்பு: சத்யபாமா முதலான துவாரகாபுரி ராணிகள் சேவைகளிலேயே மிக முக்கியமானதான பாத சேவையை பகவானுக்கு செய்து அவரை திருப்திப்படுத்துவதாலேயே தேவர்களை தோற்கடிக்கும்படி அவர்கள் பகவானை தூண்டினர். இவ்வாறாக வஜ்ராயுதங்களை ஆள்பவருடைய மனைவிகளின் தனிப்பட்ட உரிமைகளையும் ராணிகள் அனுபவித்தனர். பொருளுரை: சத்யபாமா துவாரகையிலுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முக்கிய ராணிகளுள் ஒருத்தி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்ற பின் அவருடைய அரண்மனையை காண சத்யபாமாவுடன் சென்றார். சத்யபாமாவுடன் அவர் இந்திரலோகத்திற்கும் சென்றார். அங்கு சசிதேவி அவளை வரவேற்று தேவர்களின் தாயான அதிதிக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். சத்யபாமாவிடம் மிகவும் திருப்தியடைந்த அதிதி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூமியில் இருக்கும் வரை மாறாத இளமையோடு இருக்கும் வரத்தை அவளுக்கு அளித்தாள். பிறகு சொர்க்கலோகங்களில் உள்ள தேவர்களுக்கே உரிய தனிப்பட்ட உரிமைகளை காட்டுவதற்காக அவளை தன்னுடன் அழைத்து சென்றாள். சத்யபாமா பாரிஜாத மலரை கண்டதும் அச்செடியை துவாரகையில் உள்ள தன் அரண்மனையில் வைத்து அலங்கரிக்க விரும்பினாள். பிறகு துவாரகைக்கு திரும்பியதும் பாரிஜாத மலரை பற்றிய தமது விருப்பத்தை கணவனிடம் தெரிவித்தாள். சத்யபாமாவின்
அரண்மனை முக்கியமாக அரிய நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இதனால் மிகவும் உஷ்ணமான கோடை காலத்திலும் கூட அரண்மனையின் உட்புறம் குளிர்சாதனம் பொருத்தியது போல் குளுமையாகவே இருந்தது. அவளது அரண்மனையை அவள் பல்வேறு செடி கொடிகளால் அலங்கரித்தாள். அது எல்லா வகையிலும் உயர்ந்தவரான அவளது கணவர் அங்கிருப்பதையே பறைசாற்றியது. ஒருமுறை தன் கணவருடன் திரௌபதியை சந்தித்த அவள் கணவரை திருப்திப்படுத்தும் வழிமுறைகளில் திரௌபதியிடமிருந்து அறிவுரைகளை பெற ஆவல் கொண்டாள். இந்த விஷயத்தில் திரௌபதி கைதேர்ந்தவளாக இருந்தாள். ஏனெனில் அவளுக்கு பஞ்சபாண்டவர்கள் கணவர்களாக இருந்தனர். அவர்கள் ஐவரும் அவளிடம் மிகவும் திருப்தி அடைந்திருந்தனர். திரௌபதியிடம் இருந்து அறிவுரைகளை பெற்ற பின் அவளுக்கு நல்ல ஆசைகளை வழங்கிவிட்டு சத்யபாமா துவாரகைக்கு திரும்பினாள். அவள் சத்ராஜித்தின் புதல்வியாவாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவுக்கு பின் அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றபோது சத்யபாமாவும் ருக்மணியும் உட்பட எல்லா ராணிகளும் உணர்ச்சி வசத்துடன் பகவானை எண்ணி மனம் கலங்கினர். அவளது வாழ்வின் இறுதி கட்டத்தில் கடுந்தவத்தை மேற்கொள்ள அவள் காட்டுக்கு சென்றாள். சத்யபாமா சொர்க்கலோகங்களில் இருந்து பாரிஜாத மலரை பெற்று வரும்படி தன் கணவரை தூண்டினாள். பகவானும் மனைவியை திருப்திப்படுத்த கேட்ட பொருளை கொண்டு வரும் ஒரு சாதாரண கணவனை போல் பலாத்காரமாக தேவர்களிடமிருந்து அதை பெற்று தந்தார். ஏற்கனவே விளக்கியதை போல் பல மனைவிகளை மணந்து கொண்டு அவர்களது உத்தரவுகளை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் பகவானுக்கு இல்லை. ஆனால் பகவானுக்கு எல்லா சௌகரியங்களையும் செய்து தருவதென்னும் மிகச்சிறந்த பக்தி தொண்டை ராணிகள் ஏற்றுக்கொண்டதால் பகவானும் ஒரு பூரணமான உண்மையான கணவரை போலவே நடந்து கொண்டார். எந்த மண்ணுலகவாசியும் சொர்க்கலோகங்களில் இருந்து எதையும் பெற கற்பனையும் செய்து பார்க்க முடியாது. அவை குறிப்பாக பாரிஜாத மலர்கள் தேவர்களின் உபயோகத்திற்காகவே உள்ளவையாகும். ஆனால் அவர்கள் பகவானின் விசுவாசமுள்ள மனைவிகளாக இருப்பதால் சொர்க்கவாசிகளுடைய மனைவிகளின் தனிப்பட்ட உரிமைகளையும் அவர்கள் அனைவராலும் அனுபவிக்க முடிந்தது. அதாவது பகவானுடைய சிருஷ்டியில் உள்ள அனைத்திற்கும் அவரே உரிமையாளர் என்பதால் பிரபஞ்சத்தின் எப்பகுதியிலிருந்தும் எந்த அபூர்வமான பொருளையும் துவாரகையின் ராணிகள் பெறுவதில் வெறும் ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஸோ பாரிஜாத மலர் ஸ்வர்க லோகத்தில் இருந்த செடி அப்படிங்கறது இந்த இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்கின்றோம். எஸ், சத்யமாமா அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த சொர்க்கத்தினுடைய விசிட் அங்கே போய் வந்தது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட சில அதாவது பாத்தீங்கன்னாக்கா சினிமாக்கள்ல கூட நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ அந்த பாரிஜாத மலர் பாத்தீங்கன்னாக்கா அந்த செடி ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த மலர்கள் எல்லாம் அடுத்த இன்னொரு பக்கத்துலதான் விழும் இல்லையா? ஸோ மலர்கள் எந்த பக்கம் விழும்னு நம்மளால கண்டிப்பாக சொல்லவே முடியாது ஆக்சுவலி. ஸோ எத் பாத சுஷ்ருணஷ முக்கிய கர்மணா சத்யாயதே த்வி அஷ்ட சஹஸ்ர யோஷிதஹ நிர்ஜித்யா சங்கேய த்ரீ சதாம்ச தத் ஆஷிஷோ ஹரந்தி வஜ்ராயுத வல்ல போஷிதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்தினுடைய ஒரு சம்மரி என்ன எடுத்துக்கலாம்னாக்கா, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அதாவது அதாவது 1000 மனைவிமார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க இல்லையா? சோ அத்தனை பேருக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அந்த மனைவிமார்களும் பகவானுக்கு தொண்டு செய்யணும்ன்ற அந்த நோக்கம் இருந்தது. அதாவது கணவனுக்கு என்ன செய்யணும்ன்றது இருந்தது, பகவானுக்கு என்ன தொண்டு செய்யணும்ன்ற அவர் முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்ட அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தொண்டு செய்யணும்ன்ற அந்த இது இருந்தது, அந்த எண்ணங்கள் இருந்தது. அதனாலதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய தேவைகளை இந்த பிரபஞ்சத்திற்கு உட்பட்ட ஒரு கணவன் அவன் மனைவி என்ன கேட்கிறாளோ செய்ய முடியுமோ அந்த நிலையை அவர் செய்திருந்தார். உண்மையிலே அவர் எந்த செயலிலுமே அவர் ஈடுபட வேண்டும், இத்தகைய செயல்கள் எல்லாம் செய்யணும்ன்றது அவருக்கு அவசியமே கிடையாது. ஆனா அவர் ஏற்றிருந்த இந்த அந்த அவதாரத்தினுடைய நோக்கம் பிளஸ் அவர் ஒரு சாதாரண மனிதராக செய்ய வேண்டிய செயல்கள் கூட அவர் பாத்தீங்கன்னாக்கா செய்தார். அதாவது பெரியவர்களுக்கு மரியாதை இவந்தோ இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டியாக இருந்தாலுமே, அதாவது பீஷ்மர், துரோணர் அவர்களுக்கெல்லாம் என்ன மரியாதை வழங்கணுமோ, அதே மாதிரி திருதராஷ்டிரனுக்கும் பாத்தீங்கன்னாக்கா என்ன மரியாதை வழங்கணுமோ அது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அரச குலங்களுக்கு என்ன மரியாதை வழங்கணுமோ அதெல்லாம் செய்தார். அதாவது அவர் அந்த மாதிரி ஒரு நிலை வாழ்ந்ததால்தான் அவரை பின்பற்றி வாழ்ந்தார்.
மக்களும் பாத்தீங்கன்னாக்கா அதே வந்து ஃபாலோ பண்ண முடிஞ்சது. எப்பொழுதுமே ஒரு மகாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஓமை அமைத்து கொடுக்கின்றாரோ அதையே தான் பொது ஜனங்களும் வந்து எப்பவுமே பின்பற்றுவார்கள். இதுவே ஒரு பெரிய எக்ஸாம்பிளா கூட நம்ம வந்து சொல்லலாம். சோ சத்யபாமா முதலான துவாரகாபுரி ராணிகள் சேவைகளிலேயே மிக முக்கியமானதாக பாத சேவையை பகவானுக்கு செய்து அவரை திருப்திப்படுத்துவதாலேயே சோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை செய்தார்கள். சோ அந்த பக்தி சேவை எப்பொழுதுமே பக்தனுக்கு வந்து பகவான் கருணை புரிவார். அவருக்கு என்ன தேவை என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை வந்து அருள் புரியக்கூடிய அந்த இதுவும் உண்டு. சோ அங்க அந்த பாரிஜாத மலர் செடி வேணும் அப்படிங்கிற அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஆசையை வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்யபாமா வந்து சொல்லும் பொழுது அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களிடம் இருந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து வந்து தந்தார் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே விளக்கியது போல பல மனைவிகளை மணந்து கொண்டு அவர்கள் உத்தரவுகளை நிறைவேற்ற வேண்டிய பகவானுக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஆனா அவர்கள் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ததால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லா சௌகரியங்களும் செய்து தருவது என்பது மிகச்சிறந்த பக்தி தொண்டு ராணிகள் செய்து ஏற்றுக்கொண்டதால் பகவானும் பூரணமான உண்மையான கணவரை போலவே நடந்து கொள்ள வேண்டியதாயிற்று. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மண்ணுலகத்துக்கு சேர்ந்த என்ன ஒரு செயலும் பாத்தீங்கன்னாக்கா அவரும் வந்து செய்தார். ஆனா எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அப்படிங்கறது வந்து நாம இங்க தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக பாரிஜாத மலர்கள் தேவர்களின் உபயோகத்திற்காகவே உள்ளன. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய வீட்டுல எல்லாமே பாரிஜாத செடி இருக்கும் இல்லையா? அந்த மலர் வந்து பகவானுக்கு ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பூஜைக்கு ஏற்ற ஒரு ஃப்ளவர் எதுனாக்கா ஈவன் தேவர்களுக்கு கூட ஃபார் எக்ஸாம்பிள் சிவபெருமானுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா பாரிஜாத மலர் பூஜை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷமானது. எந்த கடவுளுக்குமே நம்ம வந்து பாரிஜாத மலர்ல வந்து நம்ம பூஜை செய்யலாம். சோ அவ்வளவு பூஜைக்கேற்ற ஒரு மலர் எதுனாக்கா பாரிஜாதம். சோ அந்த செடியே இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம இப்பவும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? நிறைய பேர் வீட்டு முன்னாடி வச்சு நம்ம அது பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜைக்கு ஏற்ற இது உபயோகப்படுத்துகின்றோம். அதாவது பகவானுடைய சிருஷ்டியில் உள்ள அனைத்திற்கும் அவரே உரிமையாளர் என்பதால் பிரபஞ்சத்தில் எப்பகுதியிலும் எந்த அபூர்வமான பொருளையும் துவாரகாபுரி ராணிகள் வந்து பெறுவதற்கு அதாவது அவங்களுக்கு ஈஸியா இருந்தது. ஏன்னா அவர் எல்லாவற்றையுமே அவர் வந்து பெற்று தந்தார் என்பதை வந்து அவருடைய ஆசையால் அது அனைவருமே அவர்கள் அடைந்தார்கள் என்பது நமக்கு தெரியணும். ஈவன் திரௌபதியிடத்திலிருந்தும் பாத்தீங்கன்னாக்கா சில நற்குணங்களை எல்லாவற்றையுமே சத்யபாமா கற்றறிந்தாள். அதே மாதிரி எப்பொழுதுமே இளமையாக இருக்கக்கூடிய அந்த இதுவும் பாத்தீங்கன்னா ஆசையையும் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களிடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா சத்யபாமா பெற்றாள். சோ இந்த மாதிரி எல்லா நன்மைகளுமே அந்த ராணிகள் எல்லாருமே பெற்றார்கள் பகவானுடைய இதுல அப்படிங்கறது வந்து விளக்குறது. ஆனால் அவருடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய இது தோற்றத்திலிருந்து அவர் மறைந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது திரௌபதியும் பெற்றார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவுக்கு பின்னகு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் துவாரகைக்கு சென்ற போது சத்யபாமாவும் ருக்மணியும் உட்பட எல்லா ராணிகளும் உணர்ச்சி வசத்துடன் பகவானை எண்ணி மனம் கலங்கினார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேலும் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தபஸ் புரியறதுக்கு அந்த மாதிரி அந்த கடுந்தவத்தை மேற்கொள்ள அவர்கள் காட்டுக்கு சென்றார்கள் என்பது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லப்படுகின்றது. சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். நான் இதோட இங்க நிறுத்துறேன் இன்னைக்கு. சோ மீண்டும் நாளை